Hi friends, this is Priyadarshini. Welcome back to our channel, USA Tamil Ponnu. So, innaiki indha video la enna paaka porom appadina oru recipe dhaan paaka porom. So, enna recipe appadina spaghetti, Indian style spaghetti nama panna porom. So, eppadi pandradhunu paakalam, nalla spicy ah kaarama nama Indians ku pidicha maadhiriyana oru spaghetti dhaan paaka porom. So, vaanga video ku la polam. So, first vandu nama spaghetti boil pannanum illaya, adukkaga na idhula vandu thanni vechiruken. இதனால கொதிக்கணும் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 1 டீஸ்பூன் வந்து நம்ம salt மட்டும் ஆட் பண்ண போறோம் சோ ஒரு 1 டீஸ்பூன் salt then ஒரு 1 டேபிள்ஸ்பூன் oil நம்ம விட்டுக்கணும் ஏனா ஸ்பாகெட்டி வந்து கொஞ்சம் நான் ஸ்டிக்கியா வர்றதுக்காக just கொஞ்சமா oil சோ பாருங்க உங்களுக்கு oil நல்லாவே தெரியும் இது நல்லா கொதிக்கட்டும் நல்லா தள்ள தள்ளன்னு கொதிக்கணும்ங்க கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஸ்பாகெட்டி ஆட் பண்ணிக்கலாம் सो इतनी ती ना कुछमारी कुछ इतना स्पेटी आड पड़ी के ना वो गोद पड़ स्पेटी सो और 300 ग्राम ऑफ स्पेटी ना वो आड पड़े सो इतमी स्पेटी नूडल्स मारे बट स्टिक मादी नाम वो वोकल सो इतना बॉयल आगो इत बॉल आनम इंजुम वो ना बॉल आ सो इत को वेगटो नम्बर वो ग्रेवि पड़े स्टार्ट पड़ा सो इन ना वे कुछ अमी आगे इतमी उल्ले वो इतनी ना कुटो अद नम्बर पाकल सो इत नम ग्रेवि पड़े स्टार्ट पड़ा ना वो पेन वे हीट आन और 2 टेबल स्पून बटर वो नम आड पड़ो 2 टेबल स्पून सो 2 टेबल स्पून ऑफ बटर वो ना आड पड़ी के सो इन आनियन आड पड़ी के पलारी वंगयते ना कुटी कुटी क्यूब्सा कट पड़ी सो पारें इतमी कुटी कुटिया कट पड़ी इत फ नाम वो आड पड़ी के देन और रेडे रे पच मिग वो ना कट पड़े अद सेत आड पड़ी के पलारी वंगयम देन रे पच मिग इलामें आड पड़े ना नम्बर रोस्ट पड़ेकल सो इत आनियन ओर मेरी ना वदंगण ग्लास एफक्टूलिया अंतमारी ग्लास एफक्ट वदंगण इतना पड़े अब और हाफ टेबल स्पून प्रयाणी मिक्स ना ये सो इत वो आड पड़पे और हाफ टेबल स्पून प्रयाणी मिक्स सो प्रयाणी मिक्स इतमी ना मिक्स आनपुर और हाफ टेबल स्पून वो ना जिंजर गार्लिक पेस्ट एमें नम आड पड़ी के सो इत स्पेटी ना कुक आवल मिनट्स आयुदी ना कुक आवलो साफ्टा ना कुक आदि कट पा अट्ठे मेरी तनिया वरुम सो इपी इत करक्टा वंदुच्छे अर्थम सो इतनी ना वंदुच्छे इत वो ना फिल्टर पड़ी ए फिल्टर पड़े ना पास्ता पड़े एपी पड़ो प्रोसिजर फिल्टर पड़े कूलिंग वाटर इत वो नम्बर डिपनी वेकन सो इत स्पेटी ना वो फिल्टर पड़े अंत हाट वाटर स्ट्रेन पड़े वो कूलिंग वाटर वो वे पारें इतमीधा स्पेटी सो इतमी एमारी नम्बर कटा ना वो इत कूलिंग वाटर इतना नम्बर ग्रेवि पड़े वो आड पड़ी के सो इत जिंजर गार्लिक पेस्टो रास्मल ना पड़ी ना वो जीरक तूल इत वो जस्ट 1 टी स्पून मट ना ये सो 1 टी स्पून जीरक तूल देन और 2 टी स्पून वो मल तूल देन गरम मसाला गरम मसाला वो 1 टी स्पून सो रोम कमियान क्वांटिटी दा नम्म मसाला पोडुरोम सो इत वो लाइटा पोट्टाले नल्ल स्पाइसीनेस कोडुक्कुंग इत वो बेसिक इंडियन मसालास दा सो इप्पो वंदु चिली पाउडर ऐड पण्णिक्कलाम चिली पाउडर वंदु ना 1 टेबलस्पून पोडुरेन सो इतमी और 1 टेबलस्पून चिली पाउडर सो इप्पो इदु एल्लात्तैयुमे नम्म नल्ला मिक्स पण्णिक्कलाम सो इतमी मसाला ना मिक्स पड़िया इतना ना और टमाटो वो कुटी कुटिया कट पड़े
ஸோ இதையுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ டொமேட்டோ போடலாம், டொமேட்டோக்கு பதிலாக நம்ம டொமேட்டோ பேஸ்ட் கூட போடலாம். ஜஸ்ட் டொமேட்டோவை கிரைண்ட் பண்ணிவிட்டு அதோட பேஸ்ட் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம குக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து டொமேட்டோ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது வந்து நல்லா வாட்ரி கன்சிஸ்டன்சியாக இருக்குங்க, நல்லா அதில் உள்ள தண்ணியெல்லாம் இறங்கி நல்லா குக் ஆகும். ஸோ இந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து ஸ்பெகட்டி வேக வச்சோம் இல்லையா அந்த தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஸ்பெகட்டியோட வாட்டர். இது வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம், ஸ்பெகட்டி ஸ்டாக் இது வந்து. ஸோ இது வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 2 டேபிள்ஸ்பூன் வர அளவுக்கு நான் இப்போ ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 டேபிள்ஸ்பூனுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த டொமேட்டோவோடு சேர்ந்து நல்லா குக் ஆகும். இது நல்லா வேகட்டும், இந்த தண்ணி எல்லாமே சேர்ந்து நல்லா வேகட்டும். ஸோ இப்போ பாருங்கள், இது நல்லா குக் ஆகிருக்குது. அந்த வாட்டர் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கூட இல்லை. இந்த மாதிரி நல்லா கிரேவி மாதிரி, தொக்கு மாதிரி நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 1 டீஸ்பூன் சோயா சாஸ் நான் ஆட் பண்ண போகிறேன். ரொம்ப கம்மியான குவான்டிட்டி. ஸோ இந்த மாதிரி ஒரு 1 டீஸ்பூன் சோயா சாஸ். சோயா சாஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது ஆப்ஷனல் தான். இப்போ வந்து நான் கேப்சிகம் எடுத்து வச்சுருக்கேன், க்ரீன் கேப்சிகம். இது வந்து ஒரு 1/2 கேப்சிகமாக குட்டி குட்டி க்யூப்ஸாக நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபைனலாக நம்ம வந்து கேப்சிகம் ஆட் பண்ணணும், இது சீக்கிரமாகவே குக் ஆயிரும். அதுக்காக இது ஜஸ்ட் ஒரு 3 மினிட்ஸ் இந்த ஹீட்லேயே குக் ஆகட்டும். ஸோ இப்போ வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து நான் டர்மரிக் எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள், 1/2 டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். ஸோ இப்போ வந்து கேப்சிகம் நல்லா குக் ஆகிடுச்சு. நான் வந்து டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு 1 டேபிள்ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப். இது வந்து ஆப்ஷனல் தான், எங்களுக்கு டொமேட்டோ கெச்சப் போட்டால் ரொம்ப பிடிக்கும், அதுக்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணும்போது லைட்டாக ஒரு புளிப்பு இருக்கும், அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்பெகட்டிக்கு அது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி கிரேவியோட டொமேட்டோ கெச்சப்பை நான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்மளோட ஸ்பெகட்டி ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்டெப். ஸோ நான் வந்து ஸ்பெகட்டி வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்பெகட்டி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப சாஃப்டாக மிக்ஸ் பண்ணணும், ஹார்டாக மிக்ஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் இந்த மாதிரி அடியிலேருந்து பரட்டி மட்டும் போட்டால் போதும். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்பெகட்டி வந்து கூலிங் வாட்டரில் போட்டிருந்தோம் இல்லையா, அதனால் இது லைட்டாக ஹார்டாக இருக்கும். ஸோ இப்போது நான் அகெயின் வந்து ஸ்பெகட்டியோட ஸ்டாக் கொஞ்சமாக சேர்க்குறேன், லைக் 1 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு 1 டேபிள்ஸ்பூன் ஸ்பெகட்டி ஸ்டாக் நான் சேர்க்குறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிட்டீங்க, அது ஃபில்டர் பண்ணிட்டீங்க, உங்கள்கிட்ட ஸ்பெகட்டி ஸ்டாக் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி கிரேவி ஸ்பெகட்டி எல்லாமே மிக்ஸ் ஆகணும். ஜஸ்ட் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 3-4 மினிட்ஸ் இது வந்து நல்லா குக் ஆகணும். இந்த ஸ்பெகட்டியோடு சேர்ந்து இந்த கிரேவி எல்லாம் குக் ஆகிட்டு நல்ல ஒரு ஸ்பைசியான சூப்பர் ஸ்பெகட்டி நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ ஒரு 4 மினிட்ஸ் மீடியம் ஹீட்டில் இது குக் ஆகட்டும். ஸோ இப்போ வந்து ஒரு 4 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க, பாருங்கள் நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ வந்து நமக்கு ஸ்பெகட்டி ரெடி ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான். ஸோ நமக்கு இப்போது ஸ்பெகட்டி ரெடி ஆகிடுச்சு, நல்லா மணக்குது. ஸோ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நல்லா குக் ஆகிருக்குது, ரொம்ப ஸ்பைஸியாக இல்லை, கரெக்டான லெவல் ஆஃப் ஸ்பைஸி இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அட் த சேம் டைம் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்பெகட்டியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கலனா கூட லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அட் த சேம் டைம் சப்ஸ்கிரைப் அவர் சேனல் யூஎஸ்ஐ தமிழ் பொண்ணு. கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரெட் கலர்ல பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து மஷ்ரூம் பிரியாணி வீடியோ போட்டோம், எல்லாருக்குமே அந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது, நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் வந்திருந்தது. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட். கீப் சப்போர்ட்டிங். தேங்க்யூ. இது வந்து ஒரு பெரிய பெரிய வெங்காயம் ஒரு ஒரு ஸோ இது எல்லாமே ஒரு 1 teaspoon டீ டூ. ஸோ இப்போ வந்து இந்தியன் ஸ்டைல். ஸோ இப்போ வந்து நமக்கு ஸ்பெகட்டி ரெடி ஆகிடுச்சு. இந்தியன் ஸ்டைல் ஸ்பெகட்டி ரொம்ப மணக்குதுங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. வீடே மணக்குது. ஸோ கட் பண்ண கீழே சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் இருக்கும் ரெட் கலரில், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே